ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிபிகே நேச்சர் விலாக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நெல் அறுத்தாச்சு, கூலமும் கூட்டி வச்சாச்சு. இப்போ வந்து கூழ சுத்த போகிற ப்ரொசீஜர் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வண்டி வர சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த வண்டிக்கு வந்து ஒரு கெட்டுக்கு வந்து 40 ரூபா, ஒரு கெட்டுக்கு 40 ரூபா மேனைக்கு மொத்தம் எங்களுக்கு வந்து 21 கெட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 குண்டும் சேர்த்து. இப்போ முதல் வந்து சுற்ற ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மேலே இந்த இங்கிட்டு இருக்க ஒரு குண்டு வந்து சுற்றி முடிச்சுட்டாங்க. இப்போ நடுவில் இருக்க குண்டு வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து தடை வந்து கொஞ்சம் வந்து குண்டக்க மண்டக்க வண்டி பதிஞ்சதுனால தடை வந்து குண்டக்க மண்டக்க இருந்துச்சு. அதனால் வந்து கொஞ்சம் கூலத்தை வந்து எடுக்க முடியல. ஏன் எடுக்க முடியலன்னா, வண்டி வந்து ஒரு இடத்துல பள்ளமாக இருக்குது, வண்டி இறங்கி போகுது. அங்கேயாவது மிஷின் வந்து அந்த பின்னால் சுற்றிக்கிட்டு இருக்க அந்த இது வந்து மேலாமல் தட்டியிருக்கு, எல்லாம் இது இடைஞ்சலாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அந்த எங்கெங்கே எடுக்க முடியுமோ அங்கே உள்ள கூலத்தை பூரா எடுத்து ஒரு 21 போட்டு சுற்றிட்டு மிச்சம் உள்ள கூலத்தை பூரா நாங்கள் அரிச்சு குமிச்சு வச்சுருக்கோம். அதை வந்து நாங்கள் அடுத்து அல்லன்னு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து முதல் குண்டு சுற்றிடுச்சு, 2வது குண்டில் வந்து இப்போ சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த மேலே சைடில் நூல் மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா, வண்டியில் நூல் மாதிரி கட்டிட்டு இருப்பாங்க. அதை சுற்றின உடனே அந்த நூலை போய் அந்த நூல் மேலே அந்த கூலத்து மேலே, அதாவது வைக்கோல் மேலே அந்த நூல் போய் நல்லா சுற்றி கட்டி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பின்னால் அதை தூக்கிட்டு வெளியே தள்ளிடுறேன். இந்த பார்த்தீங்க அப்புறம் இந்த போடுது பார்த்தீங்களா, அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் நம்ம கோழி முட்டை போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி அந்த பின்னால் டோரை திறந்து ஒன்று ஒன்றா அந்த அதாவது கெட்டுக்கு தேவையான கூலை வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவே வேணுங்கிற அளவுக்கு நூலை நல்லா சுற்றி நல்லா இறுக்க கட்டிட்டு அப்படியே அந்த மிஷினை தூக்கி அது வெளியே வந்துடும். இந்த பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த வருஷம் வந்து கொஞ்சமாக கூட கிடந்துச்சு. இதை வந்து ஃபுல்லாக இப்போ கொஞ்சமாக அள்ளி அந்த கேப் விடாமல் அவர் வந்து அல்றவர் வந்து கரெக்டாக அள்ளிடுறாரு. வண்டியும் நல்லா அந்த மாதிரி ஒத்துழைக்க ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு திரும்பி ரொம்ப நேரம் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கம்மியாக தான் 20 நிமிஷம் தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இறங்கினதும் சலசலன்னு சுற்றிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும். ஆட்டோமேட்டிக்காக அந்த மிஷினே வேணுங்கிற அளவு கூலத்தை கிட்டே போனோடனே அந்த கம்பி மூலமாக இழுத்து அப்படியே கொஞ்சமாக உள்ளே போட்டு கெட்டாக சுற்றிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இன்னும் ஒரு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மொத்தம் இந்த குண்டில் வந்து ஆறு கெட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு குண்டுக்கும் 6 கெட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட. இப்போ இந்த குண்டை சுற்றி முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த டோரை திறந்து கூலத்தை வெளியே தள்ள போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து தள்ளிட்டாங்கன்னா அடுத்து வந்து இந்த அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூலத்தை ஓட்டிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மூலம் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.